ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரித்தீஷ். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டாப் 5 ஹைப்ரிட் டாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சோடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாப் 5 ஹைப்ரிட் டாக்ஸில் 5th பிளேஸ் இருக்குது சைன் பெர்டோடு. இது சைன் பெர்டான்ற ப்ரீடும் பூடல்ன்ற ப்ரீடும் மிக்ஸ்டான ப்ரீடு. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 8 to 10 years. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். 4th பிளேஸில் இருக்கிறது புல்பாக். இது இங்கிலீஷ் புல்டாக் அண்ட் பாக்ன்ற 2 பியூர் ப்ரீடு சேர்ந்த ப்ரீடு. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 8 to 10 years. 3rd பிளேஸில் இருக்கிறது புல் மேஷின். இது டால் மேஷின் அண்ட் புல்டாக்ன்ற 2 பியூர் ப்ரீடு சேர்ந்தது. என்னடா டால்மேஷியன்றானே எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இது 101ன்ற ஃபேமஸ் பட்லேருந்து தான் இந்த டாக் ப்ரீடே ஃபேமஸ் ஆச்சு. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 11 to 13 years. பார்க்க அட்ராக்டிவாக இருக்கிற ஒரு ஃபேமிலி டாகுன்ற கூட சொல்லலாம். 2nd பிளேஸில் இருக்கிறது கொபேரியன். இது கோல்டன் ரெட்ரீவர் அண்ட் சைபீரியன் ஹஸ்கின்ற 2 பியூர் ப்ரீட்ஸ் இருந்தது. பொதுவாகவே எல்லாருக்கும் கோல்டன் ரெட்ரீவர் அண்ட் சைபீரியன் ஹஸ்கி ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா இது ஒரு மிக்ஸ்டு ப்ரீட். அப்புறம் நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்கும்னு. ஸோ இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 10 to 15 years. ஸோ ஃபைனலி நம்ம ஃபஸ்ட் பிளேஸ் வந்துட்டோம். ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது பொமஸ்கி. இந்த பொமஸ்கி வந்து பொமேரியன் அண்ட் சைபீரியன் ஹஸ்கி 2 பியூர் ப்ரீட் சேர்ந்த ப்ரீட் தான் இந்த ப்ரீட். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 13 to 15 years. ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ மேக் ஷூர் யூ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். Thanks for watching, guys. Bye bye.